வெயிட் ஸ்வைப் பண்ணாதீங்க, ஒரே நிமிஷம். எங்கள் வீட்டில் எங்கள் பெரியவருக்கும் மாமியாருக்கும் சளி அப்புறம் இருமலுங்க. அதாங்க சுக்கு வச்சு ஒரு கஷாயம் போடலான்ட்டு ஒரு துண்டு சுக்கும் ஒரு 6-7 மிளகும் எடுத்துக்கிட்டேங்க. அதை போட்டு நல்லா ஃபைன் பவுடர் மாதிரி நல்லா இடிச்சுக்கிட்டு அதை போட்டு ஒரே ஒரு பிஞ்சு ஒரு கில்லுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், மஞ்சள் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக சுகர், இது கூட வந்து காய வச்ச பசும்பால் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், ஒரு 2 ஆற்றி கொடுத்தோம்னா வச்சுக்கோங்களேன், இருமல் வர தொண்டைக்கு வந்துட்டு நல்ல இது ஒரு அருமருந்துங்க. 2 வேளை கொடுத்தாவே போதும், 3 வேளை கொடுக்கணுன்னு கூட அவசியம் இல்லை. நல்லாவே ரிசல்ட் தெரியும், ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே சைட் பை சைடு மாமனாருக்கு வந்து கொஞ்சமாக வந்துட்டு ப்ரூ ஆட் பண்ணி ஒரு காஃபியும் போட்டாச்சுங்க. அவ்வளோதான், மாமியாருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வடிகட்டி கொண்டு போய் கொடுத்துட்டேன். இதை குடித்ததுக்கப்புறம் ஒரு 2 வேளை வச்சு கொடுத்தங்க, சரியாயிடுச்சு அவங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு ரிசல்ட்டை சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா.